ஜபந்தான் முக்கியம். காத்திருக்கணும். வந்துட்டா போதும், ஜபத்தை விட்டுறது. ஏதாவது ஃபோன் வந்துட்டா போதும், அந்த வந்துடுறேங்க. ஆமாங்க, இன்னைக்கு போனாக்கா இன்னைக்கு போகலன்னா அந்த வருமானம் கிடைக்காதுங்க. யார் சொன்னது? உன்னை பார்த்து தான் கத்த சொல்லுகிறார். நீ காத்திருக்க பழகு, நீ காத்திருக்க பழகு. உனக்கு வர வேண்டிய வருமானத்தை உன் வீடு தேடி நான் அனுப்புவேன். எழுதி வச்சுக்க. இன்னைக்கு தேதி போட்டு இன்னைக்கு டைம் போட்டு எழுதி வச்சுக்க. நீ என் சமூகத்தில் காத்திருக்க வேண்டிய ஒரு நேரத்தை கணக்கிடும். முதல்ல இத்தனை மணிக்கு எந்திரிச்சா இத்தனை மணி வரைக்கும் நான் ஜெபிப்பேன். அதில் ஒரு நிமிஷம் கூட நான் என் ஜெப நேரத்தை நான் குறைக்க மாட்டேன். அதில் ஒரு நிமிஷம் கூட வேறு எந்த காரியத்திலும் நான் கவனம் செலுத்த மாட்டேன் என்று சொல்லி தீர்மானம் பண்ணி உன்னை அர்ப்பணித்து பார். எல்லாரும் பார்க்கும்படி கர்த்தர் உன்னை, எல்லாரும் ஆச்சரியப்படக்கூடிய பிரகாரமாக, எல்லாரும் உன்னை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார்.